Hello guys, welcome to இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Tda2030 அதாவது 2030 யூஸ் பண்ண 6 ஐசி யூஸ் பண்ண இந்த ஆம்ப்ளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆம்ப்ளிஃபையர் ஆக்சுவலாக நான் செய்யலை, இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து சர்வீஸ்க்காக கொடுத்தது. இதில் வந்து என்ன பிரச்சனைனா 6 ஐசியில் மொத்தம் 3 ஐசி வந்து போயிடுச்சு. 3 ஐசி இப்போ வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஐசி செட்டு நல்லா தான் ஓடுது. இந்த ஐசி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா 2030 இந்த ஐசி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இருபது முப்பது இந்த ஐசி தான் மொத்தம். இந்த ஐசியோட பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு சேனலுக்கும் 10 வாட்ஸ் வரும். சப்வூஃபர் வந்து 20 வாட்ஸ் சின்னதை போட்டுக்கலாம். இந்த செட்டை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கடையில் வந்து 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணதாக சொன்னாங்க. இந்த மாதிரி செட்டு வந்து ஒரு சின்னோண்டு ரூம் அப்படி இல்லைன்னா ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கெலாம் இந்த செட்டை யூஸ் பண்ணலாம், தாராளமாக இருக்கும். இந்த செட்டோட சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வாட்ஸில் இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ், சின்ன ஸ்பீக்கர்ஸு, இந்த மாதிரி சின்ன குட்டி ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வந்து 5 ஸ்பீக்கர்ஸு ப்ளஸ் வந்து சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா 20 வாட்ஸில் குட்டியோண்டு சப்வூஃபர். அந்த மாதிரி சப்வூஃபர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த செட்டுக்கு ரிசல்ட் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சின்னோண்டு ரூமுக்கு கரெக்டாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு செட்டு. இந்த செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஸ் பண்ணியிருக்க ஐசி பார்த்துங்க 6 ஐசி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சேனலுக்கு ஒரு ஐசி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதே சப்புக்கு வந்து சில செட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா 2 ஐசி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ 40 வாட்ஸ் வெளில வரும். அப்போ வந்து ஒரு 6 இன்ச் சப்வூஃபர் யூஸ் பண்ணலாம் தாராளமாகவே. இந்த செட்டில் வேறு எதுவும் இல்லை. இந்த செட்டில் வந்து இந்த ப்ரோலாஜிக் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க. ரீசெட் எல்லாமே போட்டு அவங்களே வந்து 12 வோல்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரோலாஜிக் போர்டு ஒன்று டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்களே பண்ணியிருக்காங்க, கடைக்காரங்களே பண்ணியிருக்காங்க. விலை கம்மியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக ஒரு ப்ரோலாஜிக்கு ப்ளஸ் வந்து சிம்பிளாக ஒரு 5.1 போர்டு ஒன்று போட்டிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபார்மர் வைஸ் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் ட்ரான்ஸ்ஃபார்மர் 12012 அந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு, பரவாயில்ல. அந்த ரேட்டுக்கு இந்த ஆம்ப்ளிஃபையர் ஓகே தான். பட் இதுக்கு மேலே இதுக்கு வந்து எவ்வளோ யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா தான் இதுக்கு எல்லாமே ஸ்பீக்கர் வாங்கலாம். இதோட சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000 கிட்டே நீங்கள் ஒரு 5.1 ஹோம் தேட்டர் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அந்த சவுண்டு இதில் இருக்கும். பட் ஆனால் ரிமோட் வராது. அதுதான் ஒரே ஒரு நெகட்டிவிட்டி இதில் பார்த்தீங்க அப்படின்னா. சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃப்ரண்ட் வியூ பார்க்கலாம். இது ஆம்ப்ளிஃபையரோட ஃப்ரண்ட் வியூ. இது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல், டோட்டலாக மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோல். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். சப்வூஃபருக்கு, சென்டர், அப்புறம் சரவுண்டுக்கு. இது வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டோட பேஸு ட்ரிபிள். இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டோட வால்யூம் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் சுவிட்சு. இது வந்து 5.1 2.1 மாத்திர சுவிட்சு ப்ளஸ் டிவிடி சிடி இந்த யூஎஸ்பி இதெல்லாம் மாற்றிக்கிற சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கொடுக்கல. ஓகேவா? இப்போ இந்த செட்டோட சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பீக்கர்ஸ் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு சவுண்ட் நல்லாயிருக்கும். பெரிய ஸ்பீக்கர்லாம் போட்டிங்கன்னா சவுண்டு சுத்தமாக நல்லா இருக்காது. நீங்கள் கேட்குற ரிசல்ட் இதில் இருக்காது. ஓகே, இதோட சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.